அனைவருக்கும் வணக்கம். கியர் ஷிஃப்ட் இண்டிகேட்டர் இருந்தா ரொம்ப அக்யூரேட்டான கியர் ஷிஃப்டிங்கை பெர்ஃபார்ம் பண்ண முடியும். அதோட ஃபாஸ்டா போகிறதுக்கும் ஒருவித கான்ஃபிடன்ஸ் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம கியர் ஷிஃப்ட் இண்டிகேட்டர் கொண்ட 8 பெஸ்ட் பைக்ஸ் பத்தி பார்க்க போறோம். ஹே गाइस, நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா என்னோட பேரு கௌதம். நீங்க நம்ம டீம் எம்டில ஜாயின் பண்ணி சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை ஆல்ல போடுங்க. அண்ட் மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிவிஎஸோட என்ட்ரி லெவல் பெர்ஃபார்மன்ஸ் பைக் அப்பாச்சி RTR 200 4V. இதோட பெர்ஃபார்மன்ஸ் ஃபோக்கஸ்ட் என்ஜினை காம்ப்ளிமெண்ட் பண்ற விதத்துல இதோட டிசைன் அக்ரெசிவா இருக்கு. இதுல ரேஸ் ட்ராக் இன்ஸ்பயர்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் அண்ட் ஸ்போர்ட்டி எக்ஸாஸ்ட் நோட்டும் இடம் பிடிச்சிருக்கு. அதோட டாப் வேரியன்ட்ல 3 டிஃபரெண்ட் ரைடிங் மோட்ஸ் கிடைக்குது. பட் பிரேக்ஸ் பெட்டரா இருந்து ஹையர் ரெவ்ஸ்ல வர வைப்ரேஷன்ஸ் இல்லாம இருந்திருக்கலாம். டிவிஎஸ் அப்பாச்சி RTR 200 4V ஸ்ட்ரீட் பைக் 3 வேரியன்ட்ஸ்ல கிடைக்குது. பேஸ் வேரியன்ட் 1,48,628 rupees ஆன் ரோட் பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது. இதோட 197.75cc ஆயில் கூல்டு சிங்கிள் சிலிண்டர் என்ஜின் 20.21 bhp பவர் அண்ட் 16.8 Nm டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ண 5-ஸ்பீட் கியர் பாக்ஸோட மேட் பண்ணிருக்காங்க. டூவல் டிஸ்க் பிரேக்ஸோட வர இந்த பைக்ல ஆப்ஷனல் டூவல் சேனல் ABS எக்யூப் பண்ணிருக்காங்க. டோட்டலா 3 கலர் ஆப்ஷன்ஸ்ல கிடைக்கக்கூடிய இந்த பைக் 37 km/L மைலேஜை ப்ரொவைட் பண்ணுது. 127 km/h டாப் ஸ்பீடை அச்சீவ் பண்ணக்கூடிய இந்த பைக்கோட க்ளோசஸ்ட் ரைவல்ஸ் பஜாஜ் பல்சர் NS 200 அண்ட் ஹோண்டா Hornet 2.0. இந்தியாவில் ரொம்ப ஃபேமஸாக இருந்த ஹோண்டா Hornet 160 ஆரோட அப்டேட்டட் வெர்ஷன் தான் இந்த Hornet 2.0. இந்த பைக்கில் இப்போ மோர் பவர், மோர் ஃபீச்சர்ஸ் அண்ட் ஆல்சோ பார்க்க ரொம்ப ஸ்போர்ட்டியாகவும் இருக்கு. இதில் USD ஃப்ரண்ட் ஃபோக்ஸ் அண்ட் ஃபுல்லி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரும் இடம் பிடிச்சிருக்கு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி டுவல் சேனல் ABS இல்லை அண்ட் பில்லியன் கம்ஃபர்ட்டும் ஆவரேஜ் தான். ப்ரைஸும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கு. ஹோண்டா Hornet 2.0 ஸ்ட்ரீட் பைக் 2 வேரியன்ட்ஸில் கிடைக்குது. பேஸ் வேரியன்ட் 1,54,118 rupees ஆன் ரோட் பிரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட 184.4cc ஏர் கூல்டு சிங்கிள் சிலிண்டர் என்ஜின் 17.03 bhp பவர் அண்ட் 16.1 Nm டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ண 5-ஸ்பீட் கியர் பாக்ஸோட மேட் பண்ணிருக்காங்க. டூவல் டிஸ்க் பிரேக்ஸோட வர இந்த பைக்ல சிங்கிள் சேனல் ABS எக்யூப் பண்ணிருக்காங்க. டோட்டலா 5 கலர் ஆப்ஷன்ஸ்ல கிடைக்கக்கூடிய இந்த பைக் 45 km/L மைலேஜை ப்ரொவைட் பண்ணுது. 126 km/h டாப் ஸ்பீடை அச்சீவ் பண்ணக்கூடிய இந்த பைக்கோட க்ளோசஸ்ட் ரைவல்ஸ் TVS Apache RTR 200 4V அண்ட் பஜாஜ் பல்சர் NS 200. R15 வெர்ஷன் 3 யமஹாவோட சக்சஸ்ஃபுல் பிரீமியம் பட்ஜெட் ஸ்போர்ட்ஸ் பைக். ஃபர்ஸ்ட் ஜெனரேஷன்ல இருந்து இப்போ வரைக்கும் இந்த பைக்கோட பெஞ்ச் மார்க்கை வேற எந்த 150cc பைக்ஸ்னாலையும் டச் கூட பண்ண முடியல. இந்த பைக் இந்தியாவில் ஒன் ஆஃப் த வேல்யூ ஃபார் மணி பைக்கா பார்க்கப்படுது. பட் இதோட ரைடிங் பொசிஷன் ரொம்ப அக்ரெசிவா இருக்கு. ஸோ ரிஸ்ட் அண்ட் பேக் பெயின் வர சான்சஸ் இருக்கு. அண்ட் பில்லியன் ரைடர் சீட்டும் அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. யமஹா R15 வெர்ஷன் 3 ஸ்போர்ட்ஸ் பைக் 3 வேரியன்ட்ஸ்ல கிடைக்குது. பேஸ் வேரியன்ட் 1,75,237 rupees ஆன் ரோட் பிரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட 155cc liquid cooled single cylinder engine 18.37 bhp power and 14.1 Nm டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ண 6-ஸ்பீட் கியர் பாக்ஸோட மேட் பண்ணிருக்காங்க. டூவல் டிஸ்க் பிரேக்ஸோட வர இந்த பைக்ல டூவல் சேனல் ABS எக்யூப் பண்ணிருக்காங்க. டோட்டலா 3 கலர் ஆப்ஷன்ஸ்ல கிடைக்கக்கூடிய இந்த பைக் 42 km/L மைலேஜை ப்ரொவைட் பண்ணுது. 150+ km/h டாப் ஸ்பீடை அச்சீவ் பண்ணக்கூடிய இந்த பைக்கோட க்ளோசஸ்ட் ரைவல்ஸ் பஜாஜ் பல்சர் RS 200 அண்ட் KTM RC 200. ராயல் என்ஃபீல்ட் ஹிமாலயன் இந்தியாவில் கிடைக்கக்கூடிய ஒன் ஆஃப் த மோஸ்ட் அஃபோர்டபுள் அட்வென்ச்சர் டூரிங் பைக். இந்த பைக்ல டார்கி மோட்டார், குட் ஆஃப் ரோடிங் கேப்பபிலிட்டிஸ் அண்ட் கம்ஃபர்டபுள் அப்ரைட் ரைடிங் ஸ்டாண்ட்ஸ் இடம் பிடிச்சிருக்கு. டூரிங்காக மட்டும் இல்லாம இந்த பைக் டெய்லி கம்யூட்டிங்க்கு யூஸ் பண்ணலாம். ஆனா இதுல கிக் ஸ்டார்ட் ஆப்ஷன் மிஸ் ஆகுது அண்ட் ஷார்ட் ரைடர்ஸ்க்கு கொஞ்சம் டிஸ்டர்பிங்கா இருக்கலாம் இதோட ஹைட். ராயல் என்ஃபீல்ட் ஹிமாலயன் அட்வென்ச்சர் டூரிங் பைக் 3 வேரியன்ட்ஸ்ல கிடைக்குது. பேஸ் வேரியன்ட் 2,28,510 rupees ஆன் ரோட் பிரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட 411cc ஏர் கூல்டு சிங்கிள் சிலிண்டர் என்ஜின் 24.3 bhp பவர் அண்ட் 32 Nm டார்க்கை ப்ரொடியூஸ் பண்ண 5-ஸ்பீட் கியர் பாக்ஸோட மேட் பண்ணிருக்காங்க. டூவல் டிஸ்க் பிரேக்ஸோட வர இந்த பைக்ல ஸ்விட்சபிள் ABS எக்யூப் பண்ணிருக்காங்க. டோட்டலா 9 கலர் ஆப்ஷன்ஸ்ல கிடைக்கக்கூடிய இந்த பைக் ரீசனபிள் 30 km/L மைலேஜை ப்ரொவைட் பண்ணுது. 140 km/h டாப் ஸ்பீடை அச்சீவ் பண்ணக்கூடிய இந்த பைக்கோட க்ளோசஸ்ட் ரைவல்ஸ் BMW G310 GS அண்ட் KTM 250 அட்வென்ச்சர்.
இந்தியாவில் லான்ச் ஆன ஃபர்ஸ்ட் KTM பைக் 200 டியூக். இதில் பவர்ஃபுல் என்ஜின் அண்ட் பிரீமியம் காம்பனன்ட்ஸ் ஆன USD ஃப்ரண்ட் ஃபோக்ஸ், ட்ரெல்லிஸ் ஃப்ரேம், ரேடியல் பிரேக்ஸ் அண்ட் அலுமினியம் ஸ்விங்காம்னு ஃபீச்சர் ரிச்சா இருக்கு. இதோட பிரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கலாம், பட் இதோட பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் ஹேண்ட்லிங்க்கு 200% வர்த்தா இருக்கும். பட் என்ஜின் கண்டிப்பா ரொம்ப ஹீட் ஆகும் அண்ட் சீட்டும் ஃபர்மா அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. KTM 200 டியூக் நேக்கட் ஸ்போர்ட்ஸ் பைக் 2,08,651 rupees ஆன் ரோட் பிரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட 199.5cc லிக்விட் கூல்டு சிங்கிள் சிலிண்டர் என்ஜின் 25.4 bhp பவர் அண்ட் 19.5 Nm டார்க் ப்ரொடியூஸ் பண்ண 6-speed கியர் பாக்ஸோட மேட் பண்ணிருக்காங்க. டூவல் டிஸ்க் பிரேக்ஸோட வர இந்த பைக்ல டூவல் சேனல் ABS எக்யூப் பண்ணிருக்காங்க. டோட்டலா 2 கலர் ஆப்ஷன்ஸ்ல மட்டும் கிடைக்கக்கூடிய இந்த பைக் ரீசனபிள் 33 km/L மைலேஜ் ப்ரொவைட் பண்ணுது. 130 km/h டாப் ஸ்பீட அச்சீவ் பண்ணக்கூடிய இந்த பைக்கோட க்ளோசஸ்ட் ரைவல்ஸ் பஜாஜ் பல்சர் NS 200 அண்ட் TVS Apache RTR 200 4V. KTM 390 டியூக்கை அஃபோர்ட் பண்ண முடியாதவங்களுக்கு KTM 250 டியூக் ஒரு பெட்டர் சாய்ஸ். 250 டியூக் பார்க்க நல்லா இருக்கு, பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் ஹேண்ட்லிங்கும் டாப் நாச்சா இருக்கு. பட் TFT கிளஸ்டர் இல்ல அண்ட் மைலேஜும் கொஞ்சம் கம்மி தான். KTM 250 டியூக் நேக்கட் ஸ்போர்ட்ஸ் பைக் 2,46,544 rupees ஆன் ரோட் பிரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட 248.8cc லிக்விட் கூல்டு சிங்கிள் சிலிண்டர் என்ஜின் 29.6 bhp பவர் அண்ட் 24 Nm டார்க் ப்ரொடியூஸ் பண்ண 6-speed கியர் பாக்ஸோட மேட் பண்ணிருக்காங்க. டூவல் டிஸ்க் பிரேக்ஸோட வர இந்த பைக்ல டூவல் சேனல் ABS எக்யூப் பண்ணிருக்காங்க. டோட்டலா 2 கலர் ஆப்ஷன்ஸ்ல மட்டும் கிடைக்கக்கூடிய இந்த பைக் ரீசனபிள் 31 km/L மைலேஜ் ப்ரொவைட் பண்ணுது. 140+ km/h டாப் ஸ்பீட அச்சீவ் பண்ணக்கூடிய இந்த பைக்கோட க்ளோசஸ்ட் ரைவல்ஸ் Suzuki Gixxer 250 அண்ட் Yamaha FZS 25. Apache RR 310 TVS ஓட ஃபர்ஸ்ட் ஃபிளாக்ஷிப் மோட்டார் சைக்கிள். இதுல நிறைய பாசிட்டிவ்ஸ் இருக்கு, லைக் கம்ஃபர்டபிள் ரைடிங் எர்கானமிக்ஸ், மாடர்ன் ஃபீச்சர்ஸ், குட் ரைடிங் குவாலிட்டி அண்ட் குட் ஹேண்ட்லிங்னு சொல்லிட்டே போகலாம். இன்னொரு மெயின் ஹைலைட் என்னன்னா இதோட என்ஜின் BMW இருந்து வருது. ஸோ இது பவர்ஃபுல்லா இருந்தாலும் சிட்டி ரைட்ஸ்ல கூட கம்ஃபர்டபுளா ரைட் பண்ண முடியும். அதோட இந்த பைக்ல 4 டிஃபரெண்ட் ரைடிங் மோட்ஸ் வருது. பட் ஃப்ரண்ட் பிரேக்கை கொஞ்சம் பெட்டரா கொடுத்துருக்கலாம். TVS Apache RR 310 ஸ்போர்ட்ஸ் பைக் 2,83,741 rupees ஆன் ரோட் பிரைஸ் ஸ்டார்ட் ஆகுது. இதோட 312.2cc லிக்விட் கூல்டு சிங்கிள் சிலிண்டர் என்ஜின் 33 bhp பவர் அண்ட் 27.3 Nm டார்க் ப்ரொடியூஸ் பண்ண 6-speed கியர் பாக்ஸோட மேட் பண்ணிருக்காங்க. டூவல் டிஸ்க் பிரேக்ஸோட வர இந்த பைக்ல டூவல் சேனல் ABS எக்யூப் பண்ணிருக்காங்க. டோட்டலா 2 கலர் ஆப்ஷன்ஸ்ல மட்டும் கிடைக்கக்கூடிய இந்த பைக் 30 km/L மைலேஜ் ப்ரொவைட் பண்ணுது. 145 km/h டாப் ஸ்பீட அச்சீவ் பண்ணக்கூடிய இந்த பைக்கோட க்ளோசஸ்ட் ரைவல்ஸ் Kawasaki Ninja 300 அண்ட் KTM RC 390. KTM RC 390 ஒரு பெஸ்ட் என்ட்ரி லெவல் ஸ்போர்ட்ஸ் பைக். ஃபுல் ஃபேரிங் கொண்ட இந்த பைக்ல குட் ரைடிங் டைனமிக்ஸ், சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ் அண்ட் குட் சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எல்லாமே டீசென்ட் பிரைஸ்ல கிடைக்குது. பட் சீட் ஹார்ட் அண்ட் அன்கம்ஃபர்டபுளா இருக்கு. ரைடிங் ஸ்டான்ஸ் ரொம்ப அக்ரெசிவா இருக்கு அண்ட் ஈட்டிங் இஷ்யூவும் இருக்கு. KTM RC 390 ஸ்போர்ட்ஸ் பைக் 3,05,032 rupees ஆன் ரோட் பிரைஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதோட 373cc லிக்விட் கூல்டு சிங்கிள் சிலிண்டர் என்ஜின் 42.9 bhp பவர் அண்ட் 35 Nm டார்க் ப்ரொடியூஸ் பண்ண 6-speed கியர் பாக்ஸோட மேட் பண்ணி டூவல் டிஸ்க் பிரேக்ஸோட வர இந்த பைக்ல ஸ்விட்சபிள் ABS எக்யூப் பண்ணிருக்காங்க. டோட்டலா 2 கலர் ஆப்ஷன்ஸ்ல மட்டும் கிடைக்கக்கூடிய இந்த பைக் 26 km/L மைலேஜ் ப்ரொவைட் பண்ணுது. 155+ km/h டாப் ஸ்பீட அச்சீவ் பண்ணக்கூடிய இந்த பைக்கோட க்ளோசஸ்ட் ரைவல்ஸ் TVS Apache RR 310, Yamaha R3 அண்ட் Kawasaki Ninja 400. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இம்ப்ரூவ் பண்ண கமெண்ட் பண்ணி ஃபீட்பேக் கொடுங்க. பட் அதுக்கெல்லாம் முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ஆசமான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, Mr. Tirupur signing off. Ride safe and peace out.